welcome to Van's Kitchen. இன்னைக்கு நம்ம crispy baked cauliflower bites with Indian flavors பண்ண போறோம். இது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி and ரொம்ப ஹெல்தியான ரெசிபி கூட. இது பண்றதுக்கு தேவையான பொருட்களை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. 2 டேபிள்ஸ்பூன்ஸ் மைதா, 2 டேபிள்ஸ்பூன்ஸ் கார்ன்ஃப்ளவர், 3 டேபிள்ஸ்பூன்ஸ் அரிசி மாவு, 2 டேபிள்ஸ்பூன்ஸ் எண்ணெய், உப்பு தேவையான அளவு, 1 டீஸ்பூன் சீரகப்பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகு பொடி, 1 டேபிள்ஸ்பூன் கார்லிக் பவுடர், 1 டேபிள்ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 டேபிள்ஸ்பூன் ட்ரைட் கசூரி மேத்தி, 1 டேபிள்ஸ்பூன் மிளகா பொடி. உங்கள் ஸ்பைஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ்டு காலிஃப்ளவர் இந்த மாதிரி சின்ன சின்ன பைட் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். 1/2 கப் பேன்குள்ளனா ரெகுலர் பிரெட் க்ரம்ஸ். மீடியம் டு ஹை ஹீட்டில் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிச்சதும் அதில் காலிஃப்ளவர் பீசஸ் ஆட் பண்ணிக்கணும். ஜென்டிலாக ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு காலிஃப்ளவரை ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆக விடணும். இதில் 2 மினிட்ஸ் குக் ஆனதும் தண்ணியை வடிகட்டிட்டு காலிஃப்ளவர் பீசஸை ஒரு பெரிய பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். அப்புறமா எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லா காலிஃப்ளவர் பீசஸ்லேயும் ஸ்பைசஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் அண்ட் மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலந்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தூவிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதும் எண்ணெயும் ஆட் பண்ணி திருப்பி மிக்ஸ் பண்ணிக்கணும். காலிஃப்ளவரில் ட்ரையாக மாவு தெரியாமல் பார்த்துக்கணும். வெட்டாக இருக்கணும் எல்லா இடமும். நல்லா மிக்ஸ் பண்ணதும் கடைசியாக பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கணும். பேன்கோ பிரெட் க்ரம்ஸ் இல்லைனா ரெகுலர் பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணலாம். பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணால் நல்லா கிறிஸ்பியாக வரும் காலிஃப்ளவர். இப்போ பேக் பண்ணுறதுக்கு காலிஃப்ளவர் ரெடி ஆயாச்சு. ஒரு பேக்கிங் பேன் மேலே பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சுட்டு பார்ச்மெண்ட் பேப்பர் மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். ஆயில் அப்ளை பண்ணால் தான் பேக் பண்ண சொல்ல காலிஃப்ளவர் ஒட்டாமல் வரும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு காலிஃப்ளவர் பீசஸை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். வேணும்னா நீங்கள் இதுக்கு மேலே கூட ஆயில் ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும். அவனை 425 டிகிரி ஃபாரன்ஹீட்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணணும். நடுவில் ஒரு வாட்டி திருப்பி போடணும் காலிஃப்ளவரை. 40 நிமிஷத்துக்கு அப்புறமா காலிஃப்ளவர் இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக ரெடியாக இருக்கும். இந்த ஹெல்தி காலிஃப்ளவர் பைட்ஸை ஒரு சர்விங் பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கெச்சப்போட சர்வ் பண்ணுங்கள். இந்த யம்மி காலிஃப்ளவர் பைட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெயிட் லாஸ் ஜர்னியில் இருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ரெசிபி. இதை நீங்கள் ஸ்டார்டராக சர்வ் பண்ணலாம், இல்லைனா ஸ்நாக் கூட சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு என்னோட ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.